இன்னைக்கு நம்ம பார்க்க போற எக்ஸசைசஸ் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 ஸ்டெப் நடந்தாலே அப்படின்னு மூச்சு வாங்குறவங்களா நீங்க, உங்களுக்கான எக்ஸசைசஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நடக்கும்போது இந்த மாதிரி ரொம்ப மூச்சு வாங்குது அப்படின்னா, இப்போ நான் சொல்லித்தர எக்ஸசைசஸை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது உங்களால சிரமம் இல்லாம மூச்சு விடவும் முடியும், ரொம்ப தூரம் நடக்கவும் முடியும். ஸோ அதுக்கு நீங்க ரிலாக்ஸ்டா உட்காந்துக்கோங்க. ஸோ மெதுவா உங்களோட ஒரு கையை செஸ்ட்லயும் இன்னொரு கையை உங்க வயிற்றுலயும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெதுவா மூச்சை உள்ள இழுங்க. அப்புறம் ஸ்லோவா மூக்கு வழியா எக்ஸேல் பண்ணுங்க. இந்த மாதிரி இந்த மூச்சு பயிற்சியை நீங்க 10 இருந்து 15 வாட்டி, ஒரு நாளைக்கு 2 இருந்து 3 வாட்டி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பிரீதிங் பண்ணும்போது உங்களோட ஆக்சிஜன் உங்களோட லங்ஸ்க்கு நல்லாவே ரீச் ஆகும். அதுக்கப்புறம் உங்க லங்ஸ் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இந்த ஷார்ட் பிரெத் எடுக்காம கொஞ்சம் ரிலாக்ஸ்டா கம்ஃபர்டபுளா பிரீதிங் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி கை வச்சுட்டு மெதுவா மூக்கு வழியா நீங்க மூச்சு இழுத்து வாய் வழியா எக்ஸேல் பண்ணும். ஓகே, ரிலாக்ஸ். ஸோ இந்த பிரீதிங் எக்ஸசைஸ் நீங்க பண்ணும்போது ரொம்ப காமாவும் அட் த சேம் டைம் உங்களுக்கே ஓரளவுக்கு உங்களோட மசில்ஸ் ரிலாக்ஸ்டாகவும் ஃபீல் ஆகும். ஸோ இதை அவசர அவசரமா பண்ணாம ஸ்லோவா ஒரு 10 இருந்து 15 கவுண்ட் வரைக்கும் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் இதே மாதிரி சேர்ல உட்காந்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்ல தள்ளி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு சேர்ல உட்காந்தபடியே மார்ச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி உங்களால எவ்வளோ நேரத்துக்கு பண்ண முடியுமோ, ஃபார் எக்ஸாம்பிள் 30 செகண்ட்ல இருந்து 1 நிமிஷம் இல்ல 2 நிமிஷம். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களோட கார்டியாக் மசில்ஸ் நல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் உங்க மசில்ஸை ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஃபார் வாக்கிங். ஸோ இது நீங்க ஒரு 2 to 3 days நீங்க பண்ணும்போதே உங்களுக்கு கண்டிப்பா இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குங்கிறது தெரியும். பட் கன்சிஸ்டன்டா நீங்க இதை பண்ணணும். ஓகே, ரிலாக்ஸ். நெக்ஸ்ட் ஏஞ்சுக்கோங்க. எதர் உங்களோட ஸ்டேர்ஸ் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்க ஸ்டூல் யூஸ் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் மெதுவா நீங்க இதுல ஏறி ஏறி இறங்கணும். சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ரெயில்ஸ் யூஸ் பண்ணி ஏறி ஏறி இறங்கலாம். ஸோ எதுவுமே நீங்க மெதுவா ஏறி ஏறி இறங்குங்க. ஸோ உங்களுக்கு பிரீதிங் கன்சிஸ்டண்டா ஸ்லோவா இதுல நீங்க பண்ண முடியும். ஸோ உங்களோட மசில்ஸை நீங்க வாக்கிங் பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்றீங்க. இதுலலாம் நீங்க ஈஸியா பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்க ரொம்ப தூரம் நடக்கலாம், அட் த சேம் டைம் சிரமம் இல்லாம மூச்சும் விடலாம். ஜெனரலி பாத்தீங்கன்னா தொப்பை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அவங்க எல்லாரும் இது ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரிலாக்ஸ். இப்போ சைட்ல ஏறி சைட்ல இறங்கணும். இப்படி ஸ்டார்ட். ஓகே, ரிலாக்ஸ். ஸோ இந்த எக்ஸசைசஸை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு 3 to 5 டேஸ்க்குள்ளேயே உங்களோட பிரீதிங் எவ்வளோ கண்ட்ரோல்டா இருக்கு, அட் த சேம் டைம் அந்த படப்படன்னு இருக்கிறது இல்ல ஒரு 2 ஸ்டெப் நடந்தாலே மூச்சு வாங்குறது அது எல்லாமே கம்மியாகும். ஸோ பார்க்கறதுக்கு சிம்பிளா இருக்குன்னு அசால்ட்டா விடாம இந்த எக்ஸசைசஸை ரெகுலரா ஃபாலோ பண்ணி நல்ல எஃபெக்டிவா பிரிஸ்கா வாக்கிங் போங்க. ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க்யூ.